வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்னென்னா IFB Frontload வாஷிங் மிஷினுங்க. இந்த வாஷிங் மிஷின் வந்து ஸ்பின் ஓட மாட்டேங்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு இப்போ வந்து ஸ்பின் ஆப்ஷனில் வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் கொடுக்குறோம். மிஷின் இப்போ வந்து டோர் லாக் ஆயிடுச்சு, மிஷின் ஆன் ஆயிடுச்சு. இது என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு மட்டும் ஓடுது, ஸ்பின் ஓட மாட்டேங்குது. நம்ம இப்போ வாஷ் பண்ணால் எப்படி ஓடும், லெஃப்ட் ரைட் ஓடும் பாருங்கள், அது மாதிரி ஓடுத ஒழிய உங்களுக்கு ஸ்பின் ஆப்ஷனுக்கு வரவே மாட்டேங்குது. அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 9 வரும், 9லேருந்து 8க்கு கீழே வராது. இந்த கம்ப்ளைண்ட் வந்து இதுதான் பண்ணும். லெஃப்ட்டு ரைட்டு மாறி மாறி ஓடும். ஆனால் ஸ்பின் ஆப்ஷனுக்கே போகாது, அது அப்படியே இருக்கும். நம்ம ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து சென்சார் போயிருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ஒயரிங் கம்ப்ளைண்ட் இருக்குமா, இல்லை போர்டு கம்ப்ளைண்ட் இருக்குமான்ட்டு ஒவ்வொன்றா யோசிப்போம். என்ன கம்ப்ளைண்ட் வரும், இதுக்கு வந்து என்ன இஷ்யூ வரும் அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். ஆனால் இது என்னென்னா, இது மோட்டர் கம்ப்ளைண்ட் தான். இதில் வேறு எதுவுமே இதில் கம்ப்ளைண்ட் வராது. ஒன்று மோட்டர் கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் இது மாதிரி ஓடும், இல்லைனா போர்டு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இது மாதிரி ஓடும். உங்களுக்கு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எல்லாமே புதுசு வாங்கி போட்டுட்ருக்க முடியாது. நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து நம்ம இது தான் போயிருக்குமா அப்படின்ட்டு நம்ம அந்த பொருளை புதுசு வாங்கி போட்டு பார்த்துட்டு மறுபடியும் இது போகல, இப்போ வேறு பொருள் புதுசு வாங்கி போட முடியாது. இந்த ஒரு மிஷின்னா இப்போ வர்ற IFB மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டரோ ஒரு சென்சார் இருந்ததுன்னா அந்த மிஷினை வந்து கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம அந்த பழசை ஏதாவது எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுதான் கம்ப்ளைண்ட்டானு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே நம்ம புதுசு வாங்கி போட முடியாது. அதே மாதிரி எல்லாத்தையுமே செக் பண்ண முடியாது. இப்போ ஒயரிங் கம்ப்ளைண்ட்னால் நம்ம செக் பண்ணலாம், ஒயர் ஏதாவது கட் ஆகிடுச்சா சரி அப்படின்னு செக் பண்ணலாம், எரிஞ்சிருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு செக் பண்ணலாம். ஆனால் மற்றபடி இது மாதிரி இடத்துலலாம் வந்து நீங்கள் வோல்டேஜெல்லாம் செக் பண்ண முடியாது. செக் பண்ணாலும் கரெக்டாக வராது. அது நம்ம அதை மாற்றி பார்த்தா தான் தெரியும். அது பாருங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது, லெஃப்ட் ரைட் மட்டும் ஓடுது, உங்களுக்கு ஸ்பின் ஆப்ஷனே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே வரல அப்படின்னா நம்ம இன்லெட்டை செக் பண்ணலாம், வோல்டேஜ் வருதான்னு நம்ம பார்க்கலாம். தண்ணி வெளியில் போகலையா அப்போ வந்து நம்ம வோல்டேஜை பார்க்கலாம். இப்போ தண்ணி வெளியில் போகிற டைமில் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வருதா வரலையா அப்படின்னு பார்த்து நம்ம அதை செக் பண்ணலாம். அதை டைரெக்டாகவும் நம்ம செக் பண்ணலாம். இன்லெட் மோட்டர் டைரெக்டாக பண்ணலாம், அவுட்லெட் மோட்டர் டைரெக்டாக பண்ணலாம். ஆனால் இதை வந்து நம்ம டைரெக்டாக செக் பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு வேறு மோட்ரு இருந்தால் வச்சுருந்து போட்டு பார்த்து நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ டைமிங் 8 வந்து மறுபடியும் 9 போச்சு. பேக் சைடை கழட்டிருக்கோம் பாருங்கள். இது பார்த்தா ஸ்பின் வேகமாக ஓடுற மாதிரியே இருக்கும், ஆனால் வேகமாக ஓடாது, அப்படியே ஸ்லோவாகிடும். RPM அப்படியே ஸ்லோவாகிடும். மறுபடியும் லெஃப்ட் ரைட் மாறி மாறி ஓட ஆரம்பிச்சிருக்கு. மாறிடுச்சு பாருங்கள், மறுபடியும் வந்து லெஃப்ட் ரைட்டு மாறிடுச்சு. இது நம்ம என்ன அடிஷ்னலாக ஒரு மோட்டரை வச்சு நம்ம அந்த ஜாக்கை மட்டும் எடுத்து போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் முன்னாடியே மோட்டரை கழட்டிட்டு மறுபடியும் இந்த மோட்டரை அதில் போட்டு அப்படி போடணுங்கிறது கிடையாது. நம்ம மோட்ரு ஓடுதான்னு பார்க்குறதுக்கு நம்ம அப்படியே ஜாக்கை மட்டும், அந்த ஒயர் ஜாக்கை எடுத்துகிட்டு நம்ம இதில் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணிவிட்டேன். பார்த்திங்கன்னா இப்போ 9ல் இருக்குது. 10லேருந்து ஸ்பின் ஆப்ஷன் வரையிலே 9க்கு வந்துடும். வந்துட்டு இப்போ மோட்ரு ஓடுதான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா மோட்ரு ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாஸ்ட்டாக ஓடுது. இப்போ மோட்ரு நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓடுதா இல்லையா அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் டைமிங் குறைஞ்சிரும். 9லேருந்து 8க்கு வரும், 8லேருந்து 7க்கு வரும், அப்படியே டைமிங் குறைஞ்சிரும். மோட்ரு உங்களுக்கு நல்லா ஓடலை அப்படின்னா டைமிங் குறையாதது.
நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுது மோட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து 9லேருந்து 8க்கு வந்துருச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டருக்கு கீழே வந்து 8க்கு வரவே இல்லை. 8க்கு வரும், 8க்கு வந்தாலும் மறுபடியும் 9 மாறிடும். அந்த 1 செகண்ட் வந்துட்டு மறுபடியும் 9 மாறிடும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 8க்கு வந்துருச்சு. இனி அப்படியே டைமிங் குறைஞ்சிரும். மோட்ரு வந்து ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு மோட்டர் சவுண்டோடு போட்டோன்னா உங்களுக்கு வாய்ஸ் கேட்காது, அதனால தான் மியூட் பண்ணிட்டேன். இப்போ 7க்கு வந்துருச்சு பாருங்களா. இது வந்து மோட்ரு இஷ்யூ தான். அது நம்ம மோட்டரை சேஞ்ச் பண்ணிட்டா மிஷின் ஓகே ஆகிடும், கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகிடும். நம்ம ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டும் பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம அப்படியே வந்து நம்ம வோல்டேஜ் செக் பண்ணியோ நம்ம தோராயமாக மாற்றி இது தான் போயிருக்கும் அது போயிருக்கும் நம்ம சொல்ல முடியாது. எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும் இதுதான் கம்ப்ளைண்ட்டானு. நம்ம ஒரு கஸ்டமர்கிட்டே சொல்கிறோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு மோட்ரு போயிருக்குது, நீங்கள் சென்சார் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, போர்டு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. மோட்ரு போயிடுச்சா மோட்ரு தான் போயிட்டு சொல்லணும். அதுக்கு வந்து நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிறேன். நியர்பை யாராவது இருந்தீங்க, உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எதாவது இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். நியர்பை பக்கத்தில் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். வெளியில் இருக்கிறவங்க கால் பண்ணிங்கன்னா என்னால் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள் டைமிங் பார்த்தீங்கன்னா 6க்கு வந்துருச்சு. மோட்டர் தான் இஷ்யூ இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கமெண்ட் பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.